ஓனரே, இன்னைக்கு எங்களுக்கு தலை பொங்கல்யா. ஆமாயா. நாளைக்கு வரைக்கும் உங்க தலை இருக்கான்னு பாப்போம். பொறாமையில பொங்காதடி. ஆமா, இவ பெரிய பேரழகி, பொறாமையில பொங்க போறோம். போடி போக்கட்டவள. இப்ப என்னடா உங்களை ஆசீர்வாதம் பண்ணணுமா? ஆமா, இவர் பெரிய ஆண்டவர், ஆசீர்வாதம் பண்ண போறாரு. உங்க 2 பேருக்கு பொங்கல் செஞ்சு கொடுக்கணுமா? ஏண்டி போட்டு தள்ள பாக்குறியா? இப்ப என்னதான்டா பண்ணணும்? இவ ஆளு வெளியில போய்